பார்க்கலாம். புதுசாக இல்லை, அவர் பேசுகிறது புதுசாக இருக்குது, அவ்வளோதான். வேறு சென்டிமெண்ட்டு கடைசியாக கிளைமேக்ஸ் அவ்வளோ. இப்போ இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டரு, அவ்வளோதான். எல்லா படத்துலையும் இருக்க மாதிரி தான், அதே சீனு, அதே சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்ட்டு. படம் நல்லா இருக்குதுல்ல? ஆமாம், படம் நல்லா இருக்குதுல்ல? டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்காரு கார்த்தி, டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில். வாய்ஸ் ஓவர் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு படம். செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் லேகாக இருக்குது, கொஞ்ச நேரம் லென்த்தாக போன மாதிரி இருக்குது. கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் லென்த்தாக போன மாதிரி இருக்குது. மற்றபடி படம் சூப்பர். என்ட்ரி ஓரளவுக்கு நல்லா இருந்தது, அந்த ஹெலிகாப்டர்லேருந்து வர்றது நல்ல கொஞ்சம் ட்விஸ்ட்டு இருந்தது. கொஞ்சம் ஜப்பான் தீபாவளி ஜிகர்தண்டா பார்த்துட்டு சொல்லலாம். படம் அந்த அளவுக்கு இல்லை, மட்டமாக தான் இருந்துச்சு. படம் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும் எதிர்பார்த்து வந்தேன், பட் அந்தளவுக்கு இல்லை. ஆக்சுவலாக அது ட்ரை பண்ணிருக்காங்க, பட் அந்தளவுக்கு செட் ஆகலை படம். படம் ஃபுல்லாகவே நல்லா ஸ்பீடாக போயிருக்கலாம், நிறைய இடத்துல ஸ்கோப் இருந்துச்சு, பட் படம் இம்ப்ரூவே பண்ணல இப்போ சுத்தமாக. ஃபஸ்ட் ஹாஃப் தான் ஓகே, சொதப்பலாக இருக்கும். சரி, செகண்ட் ஹாஃப் வெயிட் பண்ணி எதிர்பார்க்காம போது செகண்ட் ஹாஃபும் ரொம்ப பொறுமையாக போய் கடைசியில் எங்கேயோ ஆரம்பித்து ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், பட் எதுவுமே ஆரம்பிச்சு சும்மா அப்படியே பிளண்ட்டாக முடிச்சிட்டாங்க. இல்லை மெசேஜ்லாம் ஒன்றுமே கிடையாது இதில். எனக்கு தெரிஞ்சு அவர் நல்லா நடிச்சிருக்காரு, அவர் கொடுத்த கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, பட் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. படம் ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல, டீசெண்டாக இருந்தது. ரொம்ப கதை ரொம்ப சின்னது, அதை ரொம்ப ட்ராக் பண்ணி கொண்டு போனாங்களோ எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. காமெடி ஒரு இனிஷியலாக இருந்தது தவிர மற்றபடி பெருசாக எதுவுமே கொண்டு போகல அவங்க. அது கதை ரொம்ப சிம்பிளான ஒரு கதை தான், பட் ஆனால் ரொம்ப ஒரு லென்த்தியாக போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்தது. பிடிச்ச காட்சின்னா அதான், இது ஒரு சுடுகாட்டில் கார்த்தி இது பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ கேமராமேன் நல்லா ஒரு இதுவாக ஃப்ரிக்ஷனாக எடுத்திருப்பாங்க. அந்த ஒரு சீக்வன்ஸ் எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அதே மாதிரி மியூசிக்கும் அந்த சீக்வன்ஸில் நல்லா இருந்தது. மற்றபடி ஓகே. சுனில் வேறு லெவல். சுனில் நல்லா நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக அவருடைய வாய்ஸ் வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். சுனிலோட டப்பிங் வாய்ஸ் நல்லா ஒரு ரகடான வாய்ஸாக கொடுத்துருக்கலாம் இன்னும் கொஞ்சம். ஆனால் நார்மலாக வாய்ஸை கொடுத்துருக்காங்க. அது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. நான் லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் ஒரு பிரதர் ஒருத்தர் சைடு ஆக்டர், ஒரு பேர் தெரியல ஆக்சுவலாக, அவர் ஆக்டிங் நல்லா இருந்தது. அது எனக்கு தெரிஞ்சு அது மட்டும்தான். ரொம்ப இழுத்துட்டாங்கண்ணா, ஏன்டா உட்காந்து பார்த்தோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் தான். தப்பாக சொல்லக்கூடாது, பட் நான் பணம் போட்டிருக்கேன்ல. நான் காலையில் கார்த்திக்காகவும் நான் புக் பண்ணிவிட்டு பார்த்தேன் இத்தனைக்கும். ஆமாண்ணா, அவர் எப்போயுமே புது விதமான ஒரு இது கொடுப்பாரு. எனக்கு அவர் பருத்தி வீரனாக இருக்கட்டும், மெட்ராஸாக இருக்கட்டும், இப்போ கைதியாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், இப்போ லாஸ்ட்டு தீபாவளிக்கு வந்ததில்ல விருமனா கூட இருக்கட்டும், அதெல்லாமே நல்லா குட் ஃபேமிலி ஓரியன்ட் மூவி. அந்த மாதிரிலாம் கூட எதுவுமே இல்லை. அதுதான் கொஞ்சம் ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. ராஜமுருகன்கிட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணது, அவரும் ஏமாற்றிட்டார். இல்லைண்ணா, எதுவுமே இல்லைண்ணா. நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். வேறு எதுவுமே இல்லை. எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நான் இதெல்லாம் சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. நான் எல்லாருமே உண்மையை சொல்லப்போனால் ராஜமுருகன்லாம் ஒரு லெஜெண்டு. அவர்கிட்டருந்து நான் ஜோக்கர் மாதிரியோ குக்கு மாதிரியோ ஒரு படம் எடுத்துகிட்டு ஸோ இது பண்ணும்போது இதுதான், வேறு எதுவும் இல்லை.